ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து உயிர் ஆர்கானிக் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் ஏற்கனவே நூடுல்ஸ்லாம் நான் வாங்கியிருக்கேன், நல்லாயிருக்கும். அதனால் அவங்கக்கிட்டேருந்து இப்போ வந்து நான் இந்த க்ரீன் டீ இருக்கும் இல்லையா, அது துளசி ஃப்ளேவர் நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி தான் பாக்ஸில் வந்து அவங்க பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இது வந்து துளசி ஃப்ளேவரில் இருந்தது, ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த பாக்ஸ்குள்ளே வந்து அந்த டீ பேக்ஸ்லாம் இருந்தது. அந்த டீ பேக்கே வந்து ஒரு கவரில் இந்த மாதிரி குட்டி கவரில் போட்டு அதுக்குள்ளே தான் அந்த டீ பேக் இருந்தது. நல்லா சேஃப், நம்ம வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு ஈஸி இருக்குது. தனியாக ஒரே ஒரு டீ பேக் மட்டும் நம்ம வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், எங்கன்னா எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி அதுதான் நான் வந்து ஈவினிங் வந்து போட்டு குடித்தேன், ரொம்ப நல்லாவே இருந்தது. பாருங்கள், அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இன்றைக்கி நான் எப்படி இருக்குமோ ஃப்ளேவர்னு நான் வந்து தேன் கலந்து சாப்பிட்டேன். பட் ஆனால் வெறுமனே சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சமாக தேனும் அந்த டீ பேக்கை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த இருக்கிறதுலாம் க்ரீன் டீலாம் உள்ளே இறங்கிருச்சு, சாப்பிட்டேன். ரொம்ப நல்லாவே இருந்தது. உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.